நான் ராஜு முருகன். குக்கு என்னுடைய முதல் படம். இதுக்கு முன்னாடி ஆனந்தவடன் பத்திரிகையில் 7 வருஷம் ரிப்போர்ட்டராக வேலை பார்த்துருக்கேன். வட்டி முதலும் அப்படிங்கிற 87 வார தொடர் விகடனில் எழுதியிருக்கேன். இயக்குனர் லிங்குசாமிகிட்ட பீமா பையா 2 படங்கள் வேலை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதுதான் என்னுடைய முதல் படம். குக்கு அப்படின்னா குயிலோடைய சவுண்டு. தமிழ் ஹிந்தி இங்கிலீஷ்னு வச்சுக்க வேண்டியதானே? மொக்க பேசுமாப்ல. சுதந்திர குடி. ஏன் திமுக குடி அதிமுக குடின்னு பேர் வச்சுக்க மாட்டீங்களா? அரசியல் வேணா. பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகள் 2 பேரை பற்றின ஒரு படம். அவங்களுடைய காதலை பிரியத்தை பேசுகிற படம். அதனால தான் குக்கு அப்படிங்கிற டைட்டில். அவங்களோட உலகமே சப்தங்களால் நிறைஞ்சது தான். அதில் காதலை குறிக்கிற ஒரு சப்தம் வந்து குயிலோட சப்தம். நம்ம குயிலோட சத்தத்தை எங்கே இருந்தோ கேட்போம். அது ரொம்ப ஒரு சந்தோஷத்தை நிம்மதியை நமக்கு கொடுக்கும். ஆனால் குயிலோட முகத்தை நம்ம பார்த்ததே இல்லை. அப்படி நிறம் முகம் எதுவுமே தெரியாமல் வெறும் பிரியத்தையும் சந்தோஷத்தையும் மட்டுமே முன்வைக்கிற ஒரு காதலை சொல்கிற படங்கிறதுனால குக்குங்கிறது தலைப்பு வச்சுருக்கேன். எப்படி அந்த புள்ள மேல லவ் வந்துச்சு உனக்கு? எப்போவுமே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அதிகமாக பாதித்த கதையை முதல் படமாக எடுத்தால் ரொம்ப நல்ல விஷயம் சொல்லுவாங்க. அப்படி என்ன வந்து ஒரு 7 வருஷமாக ரொம்ப பாதித்த ஒரு விஷயம். இது ஒரு உண்மை கதை. நான் பத்திரிக்கைக்காரனாக இருந்தப்போ நான் சந்தித்த ஒரு பார்வையில்லாத மாற்றுத்திறனாளி எனக்கு சொன்ன கதை. அதை ஒரு சினிமாவாக பண்ணணும்னு ஒரு 3 நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். பட் முதல் படமாக இதை பண்ணுறதுக்கான ஒரு விஷயம், ஒரு வாய்ப்பும் ஒரு சூழலும் அமையிறது ரொம்ப கஷ்டம். அது எனக்கு உருவானுச்சு. அதுக்கு காரணம் நான் விகடனில் எழுதின வட்டி முதலும் தொடர் சங்கர் சார், இயக்குனர் சங்கர் சார் இந்த கதையை முதல்ல கேட்டு இதை உற்சாகப்படுத்தி இதுக்கான நம்பிக்கையை விதைச்சது. அப்புறம் ஃபாக்ஸ் ஸ்டார் ஸ்டுடியோஸ் தி நெக்ஸ்ட் பிக் ஃபிலிம் மகேந்திர சார், சண்முகம் சார், இவங்கெல்லாம் தான் இதுக்கான காரணம். இது என்னுடைய முதல் படமாக உருவாகிறதுக்கு. அதுக்கான நன்றிகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கண்ணு இருக்கிற ஆம்பளை எங்கனாலும் இருக்கான், மனசு இருக்கிற ஆம்பளை எல்லா இடத்துலையுமா இருக்கான். நிச்சயமாக நான் வந்து அடிப்படையில் டிஒஎஃப்ஐயில் இருந்திருக்கேன். தோழர்களோட வேலை பார்த்துருக்கேன். அடிப்படையில் எல்லா கலைஞர்களுமே ஏதோ ஒரு விதத்தில் கம்யூனிஸ்ட்டாக தான் இருப்பாங்க. கம்யூனிஸ்ட்டுங்கிற வார்த்தை அரசியல் கிடையாது. அது வந்து மனிதத்தை சொல்கிற ஒரு விஷயம், அன்பை சொல்கிற ஒரு விஷயம். அப்படி தான் வந்து அப்படி அங்கேருந்து வந்ததுனால எனக்கு வந்து நிறைய எப்போவுமே எளிய மனிதர்களோடையும் ஒடுக்கப்பட்ட மனிதர்களோடையும் தான் என் வாழ்க்கை கழிஞ்சிருக்கு. வெறும் பயணங்கள் அப்படி தான் கழிஞ்சிருக்கு. ஸோ அதனால் நானே வந்து நினச்சாலும் வேறு படங்கள் என்னால் இப்போ பண்ண முடியாது. அதுதான் விஷயம். ஸோ அவங்களுடைய ஒரு கண்ணீரை புன்னகையை சொல்லணுங்கிறது தான் என்னுடைய விஷயமா இருக்குது. அப்படி தான் குக்குவும் அமைஞ்சிருக்கு. ஒரு வயசுக்கு வந்த ஆம்பளைய ஒரு பொம்பளை அடிக்கிறதா ரொம்ப தப்பு. கிறுக்குத்தனமான சாகசங்கள் தான் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கெல்லாம் பைப்பேறி வருவோண்டி பார்க்க. லூசு. நடிகர்கள்லாம் வச்சு இந்த கதையெல்லாம் யோசிக்க இல்லை. இது நிஜமான ஒரு மனிதர்களை பற்றின அவங்களோட வாழ்க்கை பற்றின படம். கதையும் உருவான பிறகு இதுக்கான நடிகர்களை தேடணும். அப்போ வந்து அட்டகத்தி பார்த்தப்போ தினேஷோடைய உடல் மொழி, அவனுடைய அந்த ஒரு புதுசாக வந்த ஒருத்தனுடைய முகம், ஒரு நடிப்பு, அதெல்லாமே பிடிச்சிருந்தது. ஸோ அவனை அழைச்சிட்டு வந்து முழுக்க வேறு விதமாக மாற்றி எந்த சாயலுமே இல்லாமல் அதுக்கு அவன் வந்து ஒரு 1.5 வருஷம் தன்னுடைய எல்லா விதங்களையுமே விட்டுட்டு இங்கே வந்து நின்னான். முழுக்க வந்து ஒரு 2 மாதம் ஒர்க் ஷாப்பு, பார்வையில்லாத மாற்றத்தினால பழகி அவங்க அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து அவன் வாழ்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கான். நிச்சயமாக ஒரு பெரிய உழைப்பு அவனோடது. அதே மாதிரி மாளவிகா வழக்கியன் படத்துடைய மலையாள வெர்ஷன் பிளாக் பட்டர்ஃப்ளையில் நடித்த பொண்ணு. அந்த படம் பார்த்துட்டு தான் அந்த பொண்ணை நடிக்கிறதுக்கு கூப்பிட்டேன். அதுவும் அவங்களோட பழகி அவங்களோட பயணப்பட்டு நிறைய உழைச்சி சுதந்திர கொடிங்கிற இந்த பாத்திரத்தை பண்ணியிருக்கு. நீ எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கவா? அசிங்கமா இருந்தா விட்டுருவியா? எவனா உசுர விட்டுருவானா? நான் பார்த்துக்கிறேன் கொடி. சந்தோஷ் நாராயணன் இசை,
நிச்சயமாக வந்து அவருக்கு சூதுகவும் பீஸா அட்டகத்தின்னு வெரைட்டி ஆஃப் ஃபிலிம்ஸ் பண்ணவர். இவர் இது வந்து அடுத்த கட்டமான ஒரு படம், எமோஷனலும் காதலும். ஏன்னா இது ஒரு மியூசிக்கல் ஃபிலிம். இதுக்கு வந்து மியூசிக்கெலாம் ரொம்ப முக்கியமான விஷயம் மியூசிக்கு. அதை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. பிகே வர்மா கேமரா, ரொம்ப அவர் ஒரு பில்லர்னு சொல்லலாம் அந்த படத்தில். அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு. ரொம்ப இயல்பான இயற்கையான அழகை முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எடிட்டர் சண்முகம் வெலுசாமி, ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம், எல்லாருமே ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு டீம் இது. அதுதான் பெரிய விஷயம்.